Hi friends, welcome to Ramyas Benny Kitchen. நம்ம நடந்து போனனால கோயிலெல்லாம் போயிட்டு வீடியோ சரியாக எடுக்க முடியல. அதனால் நடந்து போகிறத மட்டும் தான் நம்ம காட்டியிருக்கோம். நம்ம இன்னொரு டைம் போகிறப்ப கம்பல்சரி கோயில் வீடியோ ஃபுல்லாக காமிக்கிறோம். தரிசனம்லாம் முடிச்சுட்டு நம்ம கீழே ரூம் போட்டு தங்கிட்டு நம்ம அடுத்த நாள் தான் நமக்கு ட்ரெயின் 2 மணிக்கு தான் ட்ரெயின். அதனால் இப்போ அடுத்த நாள் ரூம் போட்டு தங்கிட்டு அடுத்த நாள் நம்ம ட்ரெயின் ஏறி கிளம்பி சேலம் கிளம்பிக்கிட்டு போயிட்டுருக்கோம். போகிறப்போ தம்பியோட சேட்டை தான் தாங்க முடியல, ரொம்ப சேட்டை பண்ணுறான். நம்ம கார்லேயோ பஸ்லேயோ போகிறதுக்கெல்லாம் நம்ம ட்ரெயினில் போனால் இன்னும் செலவு கம்மியாக இருக்குது. நாங்கள் போன டைமில் பார்த்திங்கன்னா சரியான கூட்டம். அதனால் உள்ளே வீடியோ சரியாக எந்த வீடியோவும் சரியாக கோயிலுக்குள்ளே நடக்கிற வீடியோ எதுவுமே சரியாக எடுக்க முடியல. எல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, அதனால் வீடியோவும் எடுக்க முடியல. அவ்வளோ கூட்டத்துலேயும் ஒரு வழியாக தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரம்யாஸ் பென்னி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.